அனைவருக்கும் வணக்கம். நம்ம வீட்டில் யாருக்காவது சளி இருமல், வறட்டு இருமல், சளி இருமல் ஏதாவது இருந்தால் கட்டாயமாக நான் கையில் வச்சுருக்க இந்த மிளகு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஒரே ஒரு மிளகை எடுத்து வாயில் போட்டு நல்லா மென்னுட்டு அதோட சாறை கொஞ்சம் கொஞ்சமாக முழுங்கினதுக்கப்புறம் ஒரே ஒரு டம்ளர் வெதுவெதுப்பான நீரை குடிங்க. கட்டாயமாக அடுத்த ஒரு 10 நிமிஷத்தில் உங்களுக்கு இருமல் வரவே வராது. இது நான் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கடைசியில் இந்த மிளகு தான் எனக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். தேங்க்யூ.